இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸில் ஒரு சிலருக்கு தெரியாத சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1, மோஸ்ட்லி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை எல்லாருமே சாப்பிட்டுருப்போம். ஆனால் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எந்த நாட்டில் இருந்து வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? எல்லாருமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரான்ஸ்ல இருந்து தான் வந்துச்சுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் அதோட நேம்லயே ஃப்ரெஞ்சுன்னு இருக்கிறதால கூட அப்படி இருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பெல்ஜியம்ல இருந்து தான் வந்துச்சு. அதுக்கு காரணம் பெல்ஜியம் முதல்ல ஆரிஜினேட் ஆகும்போது பெல்ஜியமோட அஃபிஷியல் லாங்குவேஜா ஃப்ரெஞ்ச் தான் இருந்துச்சாம். நம்பர் 2, முயல்கள் மற்றும் கிளிகளால தன்னோட தலையை திருப்பாமலே தனக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்க முடியுமா? நம்பர் 3, இந்த உலகத்துல இருக்கிற கடல்கள்ல மொத்தமா 20 மில்லியன் டன்ஸ் தங்கம் இருக்குதாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.